வணக்கம். திருப்பொற்சனம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். நீத்தல் விண்ணப்பத்திலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். மாறுபட்ட நெஞ்சினை வஞ்சி யான் உன் மணி மலர்த்தால் வேறுபட்டேன் எனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே ஊறுமட்டே மண்ணும் உத்தர கோசை மங்கை கரசே நீருபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. வினைகளை உடைய அடியவண்ணா. வினைகள்னா நல்வினை தீவினை ரெண்டுமே தங்கத்தாலான விலங்கு இரும்பாலான விலங்கு போலதான் ஞானம் கிடைக்க தடையா இருக்கிறது. ஐம்புலன்களால வஞ்சிக்கப்பட்ட நான் உன்னுடைய அழகிய மலர் போன்ற திருவடிகளிலிருந்து ரொம்ப தூரம் ஒதுங்கி போயிட்டேன். அதுக்காக நீ என்னை விட்டுடுவியா? ஒருத்தன் குற்றம் புரிஞ்சான்னு ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்கும் பொழுது அவனுடைய தலைவன் அதை புரிஞ்சு அவனை ஏத்துப்பாங்க. நானும் சகவாசத்தால கேட்டேன், அதை ஒத்துக்கிறேன். அதனால நீ என்னை விட்டுட்டு போக கூடாது. நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடுந்தகை ஏனை விடுதி கண்டாய் வீரவார் ஒருவ அடுந்தகை வேல்வல்ல உத்தர கோசை மங்கை கரசே கடுந்தகை ஏன் உண்ணும் தென்னீர் அமுத பெருங்கடலே. உன் கையில் இருக்கிற சூலத்தை பார்த்து பகைவர்கள் அஞ்சி ஓடுறாங்க. அதுக்கு காரணம் அந்த சூலத்துக்கு இருக்கிற கொல்லும் தன்மைதான். இறைவனுடைய பல்வேறு குணங்களை அடுக்கி சொல்லிட்டே போனாலும் தன்னுடைய வார்த்தையில அடங்காததை பார்த்து நெடுந்தகை நீன்னு சொல்றாரு. அதாவது பெரிய குணங்கள் பல படைத்தவன். உன்னுடைய கருணையால என்கிட்ட இருக்கிற குறைய பார்த்தும் அதெல்லாம் பொருட்படுத்தாம நீ என்னை ஆட்கொண்டாய். ஆனா நான் ஐம்புலன்கள்ல மூழ்கி இருக்கிறதால அது மேல பற்று கொண்டு இருக்கிறதால நீ என்னை விட்டுட்டு போயிடுவியா? நீ என்னை விட்டுட்டு போக கூடாது. கடலினுள் நாய் நக்கி யான் உன் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடலிடறியார் உடலில் மே மண்ணும் உத்தர கோசை மங்கை கரசே மடலின மட்டே மணியே அமுதே என் மதுவெல்லமே. கடல்ல நீர் எவ்வளவுதான் இருந்தாலும் நாய் நக்கிதான் குடிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாயால அதுல வாய வச்சு சாப்பிட முடியாது. அது போலதான் கடல் நீர் போலதான் உன்னுடைய கருணை வெள்ளமா இருக்குது. அதுல ஆழ்ந்து அள்ளிதான் குடிக்கணும். எனக்கு அப்படிப்பட்ட ஆற்றல் இல்லைன்றதால நீ என்னை விட்டு விட்டு போக கூடாது. மீண்டும் அடுத்த பதிவுல நீத்தல் விண்ணப்பத்திலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.